ஏன்னா ஜில்லா படத்துல மோகன்லால் சார் கூடயும், விஜய் சார் கூடயும் வந்து ஒரு காம்பினேஷன் சீனு. ஒரு சின்ன கேரக்டர் அந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட் அந்த டைரக்டர் கேட்டப்ப எப்படி ஒத்துக்கிட்டீங்க? ஒரு சின்ன இல்ல, கேரக்டர் நான் ஏன் பண்ணணும் என்ன அப்படின்னு நீங்க மன்னிக்கணும். யோசிக்கலையா? அதாவது வந்து விஜய் சார் கூட எனக்கு நல்ல நட்பு உண்டு. ம். ஆமா. அவரு கூட ஒரு பிசினஸ் விஷயமான டீலுக்கு தான் நான் வந்து ஆந்திராவுக்கு போயிருந்தேன். ஓகே. அவர பார்க்கறதுக்கு. ம். அங்க கொஞ்சம் டைம் இருந்தது அவர்ட்ட பேச. அப்பொழுது சரி 2 நாள், 3 நாள் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போது தான் அத பண்ணோம். ஓகே. அது வந்து இயக்குனரே உங்கள வந்து கேட்டாரு. இல்ல இந்த மாரி பண்ணலாமே ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க அப்டின்ட்டு. ஆ. அப்ப கூட முதல்ல வேற மாரிலாம் சொன்னாங்க. தெரியாது இப்படி கேட்பாங்க பண்ணலாம்னு சொன்னேன். அத பத்தி இல்ல சார் கூட 3 நாள் இருக்க போறேன். ம். பரவால்ல அப்படின்னு ஒரு நட்பு. நான் பண்ணது எல்லாமே நட்பு தான். ஓகே. ஆமா. அவரும் சரி, சுசீந்திரமும் பாயும்புலி பையன்க ஆமா. படமாகட்டும். அதுலயும் அந்த அந்த த சு ஒரு நமக்கு ரொம்ப வேண்டிய பையன். ம். ஆமா. பொறந்த காலத்துலேருந்தே எனக்கு தெரியும் அவங்க குடும்பத்த எல்லாம். ஓகே. சார் அப்படின்னு அப்படியா அப்படின்னு தான் பண்ணோம். ம். ஆமா. மத்தபடி அது தொழிலா இல்ல. நட்பு முறையில பண்ணது. நட்பு முறை தான். ஓகே.